யார் அவன்? அவன் ஒரு ரசனைக்காரன். சாதாரண பெண் என்னை பேரழகி போல் ரசிக்க தெரிந்தவன். நான் உதட்டில் சாயம் பூசிக்கொண்டால் உன் வறண்ட இதழ்களைத்தான் விரும்புகிறேன் என்பான். கண்களில் கருவளையம் என்று கவலை கொள்கின்றேன், உன் கண்களின் மீதே ஈர்ப்பு என்கின்றான். கண்களில் மையிட்டு கொண்டால் பேரழகினி என்று கவிதை பாடத் தொடங்கி விடுவான். யார் அவன்? என் முகப்பருக்களை ஒருபோதும் வெறுக்காதவன், என் சீரற்ற புருவங்களின் இடையில் முத்தமிட மறக்காதவன், என் மாநில தேகத்தை பார்த்து அவன் முகம் சுளித்ததே இல்லை, என் எடையை வைத்து என்னை எடை போட்டதும் இல்லை. என்னை பார்க்க வரும்போதெல்லாம் என் பராமரிப்பற்ற கூந்தலில்தான் அவன் முகம் புதைப்பதுண்டு. உனக்கு நான் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு முறை கேட்டேன். நீ எப்படி இருந்தாலும் என் விழிகள் உன்னை ரசிக்கத்தானே போகிறது என்கின்றான். என் ரசனைக்காரன் அவன்.